வணக்கம். என்னோடய பேர் அபிஷேக். நான் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இங்கே வந்து நைல் இன்ஸ்டியூட்டில் வந்து HVAC கோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஃபாரின் போகணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அங்கே ஃபாரின் போய் நான் என்ன பண்ணணும், என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அதனால் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். இந்த மாதிரி நைல் இன்ஸ்டியூட் சொல்யூஷன் வந்து ட்ரைனிங் இந்த மாதிரி தராங்க எல்லாமே. HVAC எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் கோர்ஸ் எடுத்துகிட்டு இப்போ அதுக்காண்டி நான் ஒர்க்குக்கு போய்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி கோர்ஸ் எடுத்தால் பணம் வேணும் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போல்லாம் பிரச்சனையே இல்லை. நான் எல்லாமே டீட்டெயிலாக கேட்டு, மேம் என்கிட்ட பணம் இல்லை, நான் என்ன பண்ணுறேன், இந்த கோர்ஸை நான் எப்படி படிக்கணும் அப்படின்னு நான் தெளிவாக டீட்டெயிலாக கேட்டேன். அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நீங்கள் இந்த கோர்ஸ் எடுத்திங்கன்னா நான் உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணித்தரோம், நீங்கள் அதில் ஃபஸ்ட் மந்த் சேலரியே ஃபீஸை கூட கட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே, நானும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிட்டு இப்போ வந்து அதுக்கான ஒர்க்கு எனக்கு ஜாயின் பண்ணி கொடுத்துட்டு இப்போ நான் ஒர்க்குக்கு போயிட்டுருக்கேன். ஒர்க்குக்கு போய் மொதல் சேலரியாக தான் நான் இப்போ வந்து ஃபீஸாக கொடுத்துட்டு இப்போ நான் ஒர்க் நல்லா போயிட்டுருக்கு. நான் ஒர்க் முடிச்சுட்டு 6 மாதம் நான் ஒர்க்கு பண்ணிகிட்டு இருந்தேன்னா அவங்களே எனக்கு வெளிநாட்டு ஃபாரின் வந்து அனுப்புவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி யாரும் யோசிக்காதீங்க. நீங்கள் ட்ரைனிங் எடுக்கும்போது ரூமும் ஃபுட்டும் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து இங்கே ட்ரைனிங் எடுக்கும்போது ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயம் உங்களால் லேர்ன் பண்ண முடியும்.